நாங்கள் வந்து லாஸ்ட் வீக்கு தீர்த்தமலை போயிருந்தோம். குலதெய்வ கோயில் வந்து சென்னம்மா கோயில். ஸோ அங்கே போகிறதுக்கு முன்னாடி தீர்த்தமலைக்கு போயிட்டு சென்னம்மா கோயில் போகணும். ஸோ நாங்கள் வந்து தீர்த்தமலை ஏறினோம். ரொம்ப பெரிய படிக்கட்டு, ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு நிறைய காடு மாதிரி இருந்தது. ஆக்சுவலி மலை மேலே தான் அந்த கோவிலே. ஸோ பெரிய காடு மாதிரி இருந்தது. வழியில் நிறைய குரங்கெல்லாம் இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க எங்கள் கூட. ஸோ எல்லாருமே மேலே ஏறும்போது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் கோயில் மேலே போயிட்டோம். கோயில் மேலே போயிட்டதுக்கப்புறம் தீர்த்தம் எடுக்க போனோம். ஸோ இதுதான் இந்த பெரிய மலை. அந்த மலையிலேருந்து தான் அந்த தீர்த்தம் வருதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு ரூம் மாதிரி, குட்டி ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து பைப் மூலயமா வந்து வெளில தண்ணி வருது எங்கே குடிக்கிறதுக்கு. அதுக்கு 2-3 இடத்துல வந்து இங்கே தண்ணி வருது சொல்லியிருந்தாங்க மலையிலேருந்து. ஸோ இங்கே ஒரு இடத்துல வந்தது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடம் வந்து கொஞ்சம் சுரங்க பாதை மாதிரி இருந்தது. அதுவுமே கொஞ்சம் கட்டியிருந்தாங்க. இதோ இங்கே தான் இங்கேருந்தும் வந்து தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் இது உள்ள நின்று பிடிக்கும்போது அது உள்ளே இறங்கி போய் தான் பிடிச்சிட்டு வர முடியும். ஸோ தண்ணி வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரலாங்க. அதுக்கப்புறமா ராமர் தீர்த்தம்னு சொன்னாங்க. ஸோ ராமர் தீர்த்தம் அங்கே போனோம். அங்கே பயங்கர கூட்டமாக இருந்ததால் அங்கே நாங்கள் கிட்ட போகிறோம். ஸோ வெளியில் நின்று அங்கே சாமி பார்த்துட்டு இங்கே இவ்வளோ பெரிய மலை, இன்னும் சுற்றி மலை தான். ஸோ அந்த மலை மேலே தான் இந்த கோவில் இருக்குது, தீர்த்தமலை.